எல்லாருக்கும் வணக்கம்மா. இந்த சீசனு மழை பனியா இருக்கனால எல்லாருக்கும் வந்து சளி, காய்ச்சல், நெஞ்சு சளி, மூக்கு வடிதல், இந்த முகம் பாருங்க நீர் கட்டின மாதிரி இருக்கும். இதெல்லாம் போகக்கூடிய வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஒரு நல்ல அற்புதமான கஷாயம் பண்ண போறோம். வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். பாருங்கம்மா, இப்போ நான் வந்து மண் சட்டி வச்சு இந்த கஷாயம் செய்கிறேன். இப்போ நம்ம வீட்டில் என்ன இருக்குது உங்கள் வீட்டில் அந்த பாத்திரம் வச்சு இந்த கஷாயம் ரெடி பண்ணுங்க. அடுப்பு பற்ற வச்சு மண் சட்டி வச்சு ஒரு செம்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ இதை மூடி கொதிக்க விடுவோம். அடுத்து இந்த கஷாயம் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள் போடலான்னு பார்க்கலாம். பாருங்கம்மா, துளசி எடுத்துருக்கிறேன். இந்த துளசியை வந்து நம்ம சுத்தம் பண்ணிட்டு தான் செய்ய போகிறோம் எதாக இருந்தாலும். அதனால் ஒரு சட்டியில் பாருங்கள் தண்ணி வச்சுருக்கேன், பச்சை தண்ணி. அதில் வந்து இதை போட்டு அலசிக்கலாம். அது கூட இன்னும் சில சாமான்லாம் சேர்க்குறேன் பாருங்கள். அடுத்து ஓமவள்ளி தழை பாருங்கள், ஒரு 3 இலை எடுத்துருக்கிறேன். அதையும் இந்த தண்ணியில் கழுவுறதுக்கு போட்டுக்கிறேன். அடுத்து பாருங்கம்மா, புதினா வந்து நம்ம வீட்டில் எப்போதுமே இருக்கும். இந்த புதினாவும் போட்டால் நல்லது உடம்புக்கு, அதனால சேர்த்துருக்கேன் நான். புதினா 2 கொத்து எடுத்து அதையும் தண்ணியில் போட்டு அலசிக்கணும். அதிலே போட்டுறேன் நான் பாருங்கள். அடுத்து பாருங்க கொத்தமல்லி. இந்த கொத்தமல்லி வந்து காம்பு கிள்ளிட்டு அந்த தண்டோட இலையோட போட்டிருக்கேன் பாருங்க. அதையும் இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். இப்போ என்ன பண்ணுறோன்னா இது எல்லாத்தையும் சுத்தமாக நல்லா அலசி கழுவி எடுத்துக்கிறோம். பாருங்கம்மா, இந்த ஓமவள்ளி தழை, புதினா, கற்பூரவள்ளி, கொத்தமல்லி இதெல்லாம் தண்ணியில் போட்டு அலசி எடுத்து வச்சுக்கிட்டோம். இது இல்லாத இன்னும் சில பொருட்கள்லாம் போடணும் நம்ம இந்த கஷாயத்துக்கு. அதை பின்னாடி ஒன்று ஒன்றா சொல்கிறேன் பாருங்கம்மா. அடுப்பில் இப்போ தண்ணி கொதிய வச்சோம், நல்லா கொதிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம அலசி எடுத்து வச்ச இந்த பச்சை இலையெல்லாம் அதில் போட்டுக்கலாம். நல்லா தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் கொதிக்கும் போது அந்த பச்சை இலையெல்லாம் போடணும். இப்போ போட்டுக்குவோம். அடுத்து பாருங்கம்மா, இது கொத்தமல்லி வந்து 1/2 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். அதையும் இந்த கொதிக்க தண்ணி தான் போடணும். அதையும் போட்டிருக்கேன். இப்போ ஒன்று ஒன்றா சொல்கிறேன் பாருங்கள் என்னென்ன செய்கிறேன்ட்டு. இப்போ நம்ம வந்து வீட்டில் இருக்க ஜாமானை வச்சு தான் இந்த கஷாயம் செய்கிறோம். இந்த பொருள்லாம் வீட்டில் இருக்க பொருள் தான். அதை ஒன்று ஒன்றா போடுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கம்மா, ஜீரகம் அது ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் போட்டுக்கலாம். இப்போ அடுத்து பாருங்கள் சோம்பு 1/4 ஸ்பூன். அடுத்து பாருங்கள் 1/4 ஸ்பூன் மிளகு. பாருங்கம்மா, வெந்தயம் 2 சிட்டிக்கை கையில் எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இந்த கொதிக்க தண்ணியில் போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கம்மா, ஏலக்காய் 2 எடுத்துருக்கிறேன். அது கூடவே சுக்கு ஒரு சின்ன பீஸ் எடுத்து உடச்சி வச்சுருக்கிறேன். அதையும் இதில் சேர்த்து கொதிக்க விடலாம். பாருங்க, நம்ம எல்லா பொருளையும் தண்ணியில் சுடுதண்ணில் போட்டுட்டோம். இது ஒரு கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு நல்லா கொதிஞ்சு அந்த இலத்தலையெல்லாம் நல்லா வெந்து வரணும். நல்லா கொதி வந்தால் தான் அந்த சாரெலாம் இறங்கி அந்த தண்ணியில் வரும், நமக்கு கஷாயமாக கிடைக்கும். அதனால் மூடி வச்சு கொதிக்க விடுவோம். பாருங்கம்மா, நல்லா அந்த நம்ம போட்ட ஜாமான்லாம் கொதிச்சு தண்ணி நல்லா கொதி வந்து கொஞ்சம் லைட்டாக சுண்டிருச்சு. இதை நம்ம இறக்கிக்கலாம். இப்போ பாருங்க, அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த கஷாயம் வந்து அப்படியே குடிக்க முடியாது. இது வேறு பாத்திரத்தில் ஒரு துணியை விரித்து அதில் இதெல்லாம் ஊற்றி நல்லா புழிஞ்சு வடிகட்டி சாறு எடுத்துக்க போகிறோம். அது சாறு நல்லா வடிகட்டுறேன் பாருங்களேன். பாருங்கம்மா, இப்போ இந்த துணியில் போட்டதை நல்லா இறுக்கமாக புழிஞ்சிங்கன்னா அந்த இலையில் இருக்க சாரெலாம் இறங்கிக்கும். நமக்கு சாறு நல்லா நிறையா கிடைக்கும். அந்த ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். ஏன்னா இலையை புழிஞ்சா தான் உள்ள சாரெலாம் வரும். அதுமாதிரி நல்லா இறுக்கமாக நல்லா புழிஞ்சுக்கோங்க பாருங்கள். இப்போ பாருங்கம்மா, நல்லா புழிஞ்சு எடுத்துட்டேன். கொஞ்சம் கை சூடாக தான் இருந்துச்சு, பொறுக்க நல்லா சூடாக புழிஞ்சு எடுத்துக்கணும். எடுத்து வச்சுட்டோமா, இப்போ என்ன பண்ணணும், இனிப்பு இருந்தால் தான் குழந்தைங்களும் பெரியவங்க சாப்பிட கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நாட்டு சக்கரை இருந்தாலும் சரி, வெல்லம் இருந்தாலும் சரி, இந்த பாருங்க நான் போடுறது வெல்லம். அதை நல்லா தூளாக நுணுக்கி 1 ஸ்பூன் போட்டால் போதும். ரொம்பலாம் அதில் காட்டம்லாம் இருக்காது, நல்லா குடிக்கிற பழம் தான் இருக்கும். 1 ஸ்பூன் வெல்லம் போட்டு கலக்கிக்கலாம். இப்போ இதை எடுத்து நம்ம எல்லாருமே காலைல 1 டம்ளர், சாயந்தரம் 1 டம்ளர் 1 வாரத்துக்கு குடிச்சிங்கன்னா அந்த மூச்சு வாங்கிறது, மூக்கில் நீர் வடிகிறது, தொண்டை பாருங்கள் கரகரன்னு இருக்கும் பேசும்போது, சளி இருக்கனால, நெஞ்சு சளி இருக்கனால இதெல்லாம் சரியாயிடும். இதை செஞ்சு இந்த மாதிரி கஷாயம் வச்சு சாப்பிட்டுட்டு எனக்கு சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.